வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மஹிந்திரா 575DIனுடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்திங்கன்னா 2007 மாடலுங்க. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்திங்கன்னா 2 ஓனர் தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி மட்டும்தாங்க விற்பனைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷனு, வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவிலே கொடுத்துட்றேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா 2007 மாடலுங்க. 2 ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின், கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரன்னிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு சின்ன வேலையுமே செய்ய தேவையில்லை. வண்டி இன்ஜின், கீரு, கிரவுண்டு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா 4 டயருமே பிராண்டுங்க. எல்லாமே 4 டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. 4மே ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. தேவை இருக்கிற நண்பர்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்திங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்திங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டவேட்டரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். 36 கத்தி, 42 கத்தி எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பார்த்திங்கன்னா 540 RPM பிடிஓ கொண்டதுங்க இந்த வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா டாப் நல்லா பெரிய டாப்புங்க. சதுர டாப் போட்டிருக்காங்க. பம்பர், ஊக்கு பெட்டு ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருவாங்க. எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்திங்கன்னா 2,35,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு 5,000 10,000 முன்ன பின்ன பேசிக்கலாங்க. ரேட்டு அதிகமாக தான் தெரியும். நேரில் வாங்க, வந்து வண்டி ஓட்டி பாருங்கள். நேரில் வந்து பேசி குறைச்சி எடுத்துக்கலாங்க. நேரில் போய் பேசும்போது தாங்க விலையை அனுசரித்து குறைச்சி எடுக்க முடியும். தேவை இருக்கவங்க இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.